2017 ஜூலை நமது தமிழ்மண் புத்தகத்தோட பக்கம் 7, 8ல் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சி தமிழரோட 2வது பரப்புரை இருக்குங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 2 பார்வை தான் இருக்குது. ஒன்று வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வை, இன்னொன்று வந்து காந்தியோட பார்வை. காந்தியை ஏற்றுக்காத அதிதீவிர சாதியவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி அதிகாரம் வந்து சிக்கியிருக்கு. ஆகவே தீண்டாமை ஒழிப்பு அப்படின்றது வந்து இங்கே சாத்தியம் கிடையாது. சாதி ஒழிப்பின் மூலமாகத்தான் தீண்டாமையை ஒழிக்க முடியும் அப்படின்றது தான் இங்கே வந்து கருத்தியலாக இருக்குது. காந்தியடிகள் தீண்டாமை ஒரு பாவச் செயல்னு சொன்னார். ஆகவே ஒடுக்கப்பட்டவர்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதாகத்தான் நம்மளுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நகரும் வந்து இருக்கணும். அதுதான் சாதி ஒழிப்புக்கான ஒரு வழிமுறைன்னு சொல்லிட்டு எழுச்சி தமிழர் சொல்கிறாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 விஷயம் இருக்குங்க. அதாவது தீண்டாமை, சாதி, அரசியல் அதிகாரம். இப்போ இந்த 3 பற்றி எழுச்சி தமிழர் இப்படி சொல்லியிருக்க, இந்த 3 பற்றி பாபா சாஹிப் என்ன சொல்கிறாரு அப்படின்றது தாங்க நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம்.